வெல்கம் டு mrs.monikavijayan சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடமிளகாய் பொரியல். தேவையான பொருட்கள்: குடமிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. க்ளீன் பண்ணிட்டு பொடியாக அரிஞ்சிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள், உப்பு. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை போட்டுக்கோங்க. எண்ணெயில் 15 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்குங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான பருப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் உடச்சக்கல்ல போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தோடு கூட நெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மூணுமே வதங்கினதில் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பொடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச அந்த பருப்பொடியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சர்வ் பண்ணிக்கலாம் நீங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.